Hi friends, welcome back to my channel. ஈஸியான வேலை பட்டர் நான் எப்படி வீட்டிலேயே செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் ட்ரை ஈஸ்ட் அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் சுகரை வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆக 5 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு வெசலில் மைதா 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் தேவையான அளவு சால்ட் தென் ஆக்டிவேட் ஆன ஈஸ்ட் வாட்டர் ஆட் பண்ணிடுங்க. இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாஃப்ட் டோவாக நீட் பண்ணி நம்ம 3 ஹவர்ஸ் ப்ரூஃபிங்க்கு வைக்க போகிறோம். நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம மாவை நீட் பண்ணாலும் ரொம்பவே சாஃப்டாக வரும். ஏன்னா நம்ம இதில் ஈஸ்ட்டை சேர்த்துருக்கோம். பாருங்கள், நான் நீட் பண்ண டோ எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம நீட் பண்ணி வச்ச டோ டபுளாக ப்ரூஃபிங் ஆயிருக்கு. இப்போ இந்த டோவை சின்ன சின்ன ரவுண்ட்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு ரோலிங் பின்னில் ஓவல் ஷேப்பில் ரோல் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் பட்டர் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நான் டோவை சப்பாத்தி சுட்டு எடுக்கிற மாதிரி சுட்டு எடுத்தால் பட்டர் நான் ரெடி. பட்டர் நானுக்கு டிபிக்கல் சைட் டிஷ்ஷான பன்னீர் பட்டர் மசாலாவுமே நம்ம செஞ்சாச்சு. இதோட ரெசிபி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிஸ்க்கு நம்மளோட அன்புடன் அமிர்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.